Hey guys, welcome back to my channel. ஸோ இன்றைக்கி வந்து சும்மா வெளில கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி vlog எடுக்கலாம் அப்படின்ட்டு. அண்ட் என் ஃபேஸை வந்து கொஞ்சம் இக்னோர் பண்ணிக்கோங்க, ரொம்ப டல்லாக டயர்டாக இருப்பேன். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 டேஸாக வந்து ஃபுல்லாகவே வெளியில் வந்து சுற்றிகிட்டே இருந்து ரொம்ப டேன் ஆகி இதாகிடுச்சு. ஸோ கொஞ்சம் ஸ்கின் கேர் பண்ணணும், அதுக்கு டைம் இல்லை ஆக்சுவலாக இந்த வீக்கு. ஸோ வெளில ஃபுல்லாக சுற்றிகிட்டே இருக்கேன் அப்படிங்கிறனால சரி நம்ம இன்றைக்கி வந்து எங்கே போகிறோன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் வந்து ஃபுல்லாக கிளம்பிட்டேன், பேக்லாம் போட்டு பேக்குள்ளே திங்ஸ்லாம் வச்சுட்டு இது ஒரு க்ராச் செட்டிங் பேக் மாதிரி, மேலே லைட்டாக ஒரு க்ராச் செட்டிங் டிஷர்ட் மாதிரி போட்டு ஸ்கர்ட் வந்து பேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வெளில போகலாம். ஸோ கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்து எனக்கு கொலாபரேஷனில் கொடுத்தாங்க பார்த்தீங்களா அந்த ஒரு ஷூ. ஸோ அதுதான் வந்து நான் இன்றைக்கி போட்டிருக்கேன், இதுக்கு பேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா அது கிளம்பியாச்சு. ஸோ பஸ்ஸில் தான் போகிறோம். அடையாரில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஃப்ரெண்டும் வந்துடுவா, அங்கே அடையாருக்கு டேரெக்டாக வாங்க வந்துடுவா அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு. ஸோ நான் இங்கேருந்து டி நகருக்கு வந்து பஸ் பிடிச்சி போகணும். ஸோ அங்கேருந்து வந்து ஆட்டோவில் போயிட்டேன். அவள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஃப்ரெண்ட் தான், ஆல்ரெடி விலாகில் வந்திருக்கா. ஸோ அவள் சென்னை தான். ஸோ அவள் அப்போ தான் ஃப்ரீயாக இருந்தா அப்படிங்கிறனால என்னை கூப்பிட்டா. ஸோ இன்றைக்கி அடையாரில் இருக்க இந்த ரெயின்ஃபாரஸ்ட் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்து நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஸோ நான் நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு சரி போகலாம் அப்படின்னு போனோம். ஸோ என் ஃப்ரெண்டும் வந்துட்டா, சரி இன்றைக்கி லன்ச் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து புக் பண்ணிட்டு தான் ஆக்சுவலாக வந்து இங்கே வந்திருக்கோம். ஸோ பொஃபேக்காக வந்திருக்கோம். ஸோ என்ட்ரன்ஸில் வந்து டோரே வந்து வேறு லெவலில் இருந்தது, சூப்பராக. ஸோ உள்ளே கூப்பிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு பாறைக்குள்ளார கீழே வந்து இப்போ இதில் கூப்பிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ லைட்டிங்ஸ்லாம் போட்டு கீழே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தண்ணி, பயங்கர தண்ணி. அது எங்களுக்கு வந்து செம்ம எக்ஸைட்டடாக இருந்தது உள்ளே போகும்போது. ஆனால் அதோட டிஸ்அட்வான்டேஜ் எனக்கு நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ உள்ளுக்குள்ளார வேறு லெவல் ஒரு குகைக்குள்ளார வந்து ஒரு செட் பண்ணி வச்ச மாதிரி செம்மையாக இருந்துச்சுங்க. ஆம்பியன்ஸ் வேறு லெவலில் இருந்தது. ஆனால் லைட்டிங் பத்தலை எங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு. ஸோ அது ஒன்று தான் வந்து இது. நீங்களாம் போகிறீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறீங்க, இல்லை வந்து லவ்ட் ஒன்ஸ் கூட போகிறீங்க அப்படின்னா வந்து சூப்பர் ஸ்பாட் இது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எங்களுக்கு வந்து சூப் வச்சிட்டாங்க. ஸோ சிக்கன் சூப் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்டார்டர் பார்த்திங்கன்னா வந்துடுச்சு. ஸோ இதில் வந்துட்டு எங்களுக்கு ப்ரான்ஸ் இருந்துச்சு, அதுக்கப்புறமா ஃபிஷ் இருந்துச்சு, அதுக்கப்புறம் சிக்கன் இருந்துச்சு, க்ரீன் சிக்கன் இருந்தது, அதுக்கப்புறம் இந்த சீஸி ப்ரான்ஸ் வந்து இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிறது வந்து சீஸி ப்ரான்ஸ். ஸோ அது எனக்கு செம்மையாக இருந்தது. நான் 2-3 தடவை கேட்டு வாங்கினேன். ஸோ இது வந்து அன்லிமிட்டட் தான் உங்களுக்கு, நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் வாங்கிக்கலாம். இதோட ரேட் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். ஸோ பார்க்க வந்து எங்களுக்கு சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் அந்த சைட் டேபிள் எதிர்பார்த்தோம், பட் எங்களுக்கு பெருசாக ஒன்று கொடுத்துட்டாங்க, அது ஒரு டிசப்பாயின்மெண்ட். ஸோ அதுக்கப்புறமா சாப்பிட்டு முடிச்சுட்டு மெயின் கோர்ஸ்க்காக உள்ளுக்குள்ளார வந்து பஃபே வச்சுருந்தாங்க. சரி அங்கே போயிட்டு என்னென்ன இருக்குது பார்க்கலாம் அப்படின்ட்டு ஃப்ரைட் ரைஸ் வந்து வச்சுருந்தாங்க. வெஜ் ஃப்ரைட் ரைஸோ எக் ஃப்ரைட் ரைஸோ சம்திங் வச்சுருந்தாங்க. ஃப்ரைட் ரைஸ் ஐட்டம் இங்கே நிறையா இருந்துச்சு. ஒரு ஃப்ரைட் ரைஸாக நாங்கள் சாப்பிட்டு போர் அடிச்சிச்சு. ஸோ இங்கிட்ட வந்து மஞ்சூரியன், சிக்கன் மஞ்சூரியன், நூடுல்ஸ் வச்சுருந்தாங்க. அண்ட் இந்த சைட் பார்த்திங்கன்னா ஏதோ புலாவ், அதுக்கப்புறம் வந்து சிக்கன் கிரேவியோ ஏதோ சம்திங் வச்சுருந்தாங்க, பன்னீர் கிரேவின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து ஒயிட் பாஸ்தாவும் இங்கிட்ட வந்து சிக்கன் கிரேவின்னு நினைக்கிறேன் அது வச்சுருந்தாங்க. ஒயிட் பாஸ்தா எனக்கு சுத்தமாக பிடிக்கல அங்கே. அதுக்கப்புறம் இது ஒரு ஃப்ரைட் ரைஸ், அது என்ன ஃப்ரைட் ரைஸ்ன்னு எனக்கு தெரில, நார்மல் சிக்கன் வெஜ்ஜு தான். அதுக்கப்புறமா சிக்கன் பிரியாணி வச்சுருந்தாங்க. ஸோ நான் சிக்கன் பிரியாணி எனக்கு சென்னை ஸ்டைலுங்கிறனால எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஸோ நான் அதை எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இங்கிட்ட 2 விதமான கிரேவி வந்து வச்சுருந்தாங்க. ஸோ பன்னீர் கிரேவி ஒன்று, பன்னீர் டிக்கா ஒன்று வச்சுருந்தாங்க. எனக்கு தயிர் சாதம் இங்கே ரொம்ப பிடிச்சிருந்தது, அண்ட் சாலடும் இருந்துச்சு. ஸோ நான் எல்லாமே வந்து போட்டுட்டு வந்துட்டு தயிர் சாதம், கொஞ்சம் ஒயிட் பாஸ்தா, மேகி, நூடுல்ஸு, அதுக்கப்புறமா வந்து நானும் பன்னீர் பட்டர் மசாலா, ஒரு சீஸ் ப்ரான் அந்த இது ஒன்று வச்சுருந்தேன். ஸோ என் ஃப்ரெண்டு பிரியாணி அந்த மாதிரி கொஞ்சம் அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வந்து வச்சுருந்தா. எனக்கு வந்து கர்ட் ரைஸ் மட்டும்தான் மெயின் டிஷ்ஷில் சொல்லப்போனால் பிடிச்சிருந்தது. நான் கொஞ்சம் பிடிச்சிருந்தது, மற்றபடி எனக்கு எதுவுமே பெருசாக பிடிக்கல. அதுக்கப்புறம் டெசர்ட் ஐட்டம் ஃபுல்லாக இருட்டாகிடுச்சு, அங்கே எடுக்க முடியல. ஆனால் 3 வெரைட்டி தான் வச்சுருந்தாங்க. குலோப்ஜாம், ப்ரௌனி, வெனிலா ஐஸ்கிரீம், ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் வச்சுருந்தாங்க. எனக்கு குலோப்ஜாம் தவிர வேறு எதுவுமே பிடிக்கல. பில் பார்த்திங்க அப்படின்னா 880 வந்திருக்கு. ஸோ நான் பெப்சி வந்து எனக்கு தனியாக வந்து ஒரு டின்னில் வாங்கினேன். ஸோ அதோட ரேட் தனியாக. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படி க்யூட்டாக ஒரு இதில் வந்து எனக்கு பில் சர்வ் பண்ணியிருந்தாங்க. ஒருத்தருக்கு உண்டான பஃபே ரேட் வந்து டேக்ஸோடு சேர்த்து 420. ஸோ அதுக்கப்புறம் ஆம்பியன்ஸ்லாம் வந்து லைட்டாக இப்படி தான் இருந்தது உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சரி உங்களுக்கு ஓவராலாக கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். ஸோ அவ்வளோ சூப்பராக இருந்தது. சைடில் வந்துட்டு லைக் மியூசிக்லாம் உங்களுக்கு போடும். அந்த நம்ம எப்படி ஒரு குகைக்குள்ளார வந்து சவுண்டு வரும், இந்த குயில் சவுண்டு, அப்புறம் கரடி சவுண்டு, அதெல்லாம் வந்து அவங்க வந்து ஆடியோவில் போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் கேட்டுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. அண்ட் ஃபிங்கர் பவுல் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் டைம் நான் ஃபிங்கர் பவுல் யூஸ் பண்ணுறது. ஸோ அது ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு.
அண்ட் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா லைக் அந்த சவுண்டோட நல்லா இருந்துச்சு. ஸோ எனக்கு அந்த ஆப்போசிட் டேபிளில் தான் கண் இருந்துகிட்டே இருந்தது. நம்ம அங்கே போய் உட்காந்துருக்கலாமோ, நீங்கள் போனீங்கன்னா அங்கிட்டு கேட்டு வாங்குங்க. எங்களுக்கு வந்து டேபிள் கிடைக்கல, லாஸ்ட் மினிட்ல தான் புக் பண்ணோம் அப்படிங்கிறதுனால. அண்ட் ஒரு ஆர்டிஃபிஷியல் மரம், ஃப்ளவர் எல்லாமே செட் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு பார்க்க. அண்ட் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தான், கீழே ஃபுல்லாக தண்ணி இருந்துச்சு. ஸோ அவங்க டேபிளில் வந்து நம்ம கால் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருக்கலாம். ஸோ தண்ணியிலே கால் வச்சுட்டு சாப்பிட்டனால நான் ஷூ போட்டுட்டு போயிருந்தேன். ஸோ ஸ்பாஞ்சு ஷூ அப்படிங்கிறனால ஷூ ஃபுல்லாக வந்து தண்ணி உறிஞ்சி எனக்கு கால்லாம் வந்து அப்படியே சாஃப்டாகி காயமாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எங்களுக்கு வேறு வழியும் தெரியல, காலை வேறு எங்கே வைக்கிறது அப்படின்னு தெரில. ஆக்சுவலாக அவங்க எனக்கு இன்னொரு டவுட் என்னென்னா, அங்கே எப்போவுமே தண்ணி இருக்குமா, இல்லை நாங்கள் போனப்போ ஏதோ ஃபால்ட் ஆகி கீழே தண்ணி இருக்கா அப்படின்னு எங்களுக்கு தெரியல. மேபி எப்போவுமே தண்ணி இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஸோ எங்களுக்கு அது ஒரு டிஸ்கம்ஃபர்ட் ரொம்ப எனக்கு வந்து ஆகிடுச்சு. நான் திருப்பி வர வரைக்கும் எனக்கு அந்த ஷூவில் இருக்க தண்ணி வந்து போகவே இல்லை, அது நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிச்சு. ஸோ காலில் நல்லா ஊறி ஒரு மாதிரி வலி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அது ஒன்று தான் பிரச்சனைங்க. ஃபுட் வைஸ் பார்த்திங்கன்னா ஓகே தான், ரொம்பலாம் இல்லை. நீங்கள் இந்த ஆம்பியன்ஸ்க்காக ஒரு தடவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம், அவ்வளோதான். திருப்பிலாம் நீங்கள் வருவீங்களான்னு கேட்டால் மாட்டேன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், தண்ணிலாம் நல்லா ஊற்றி வச்சுருந்தாங்க. நாங்கள் சாப்பிட்டு சரி கிளம்பலான்னு கிளம்பிட்டோம். இங்கே வந்து டைம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவும் இல்லை, நீங்கள் எவ்வளோ நேரம் உட்காந்து பேசலாம். கொஞ்ச நேரம் நாங்கள் ஃபோட்டோ வீடியோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு நாங்கள் வந்து மேலே வந்துட்டோம். சரி, அவளுக்கு வீட்டுக்கு போக டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டோம். அதுக்கப்புறமா டி நகரில் போய் 2 பேருமே இறங்கிட்டோம். சரி திஃபா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திஃபாக்குள்ளார் போனோம். நான் வந்து வீடியோ எடுத்ததே மறந்துட்டு திஃபாக்குள்ளார் வந்து எதுவும் எடுக்கல. பெருசாக வந்து இந்த தடவை இந்த கலெக்ஷன்ஸும் இல்லை அப்படின்னால எனக்கு எடுக்கவும் தோணலை. ஆனால் அதுக்கப்புறம் நான் பஸ் ஏறி நான் வந்து ஓஎம்ஆர் போக ஆரம்பிச்சிட்டேன். போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு செம்ம காரை இது போல், அது என்னாச்சுன்னு எனக்கு தெரியல. நான் மட்டும்தான் இருந்தனால யார்ட்டும் கேட்க முடியல. நல்லா பற்றிட்டு எரிய ஆரம்பிச்சிச்சு. சரி இதுக்கு மேலே இருந்தால் நம்ம மேலேக்கு இது ஏதாவது வெடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். ஃபயர் இன்ஜின்லாம் வந்தது, அந்தளவுக்கு பெரியதாகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து எதுவுமே சாப்பிடல, லைக் சும்மா அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டேன். மத்தியானமே வந்து நல்லா ஹெவியாக சாப்பிட்டோம் அப்படிங்கிறனால அப்புறம் நைட் வந்து எனக்கு சரி ஷூட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஹைலைட்டர் வந்து கொலாபுக்கு வந்துருந்துச்சு. சரி அதுக்கு உண்டான ஷார்ட்ஸ் அதெல்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ரிங் லைட்லாம் போட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டு எடுத்து முடிச்சிட்டேன். ஆக்சுவலாக சரி உங்களுக்கு அப்படியே இந்த விலாகில் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த ஹைலைட்டர் நல்லாயிருக்கு, டிப்ஸின்னு சொல்லிட்டு. ஸோ வேணா ட்ரை பண்ணி பாருங்கள். 1000 rupees கிட்ட வருது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் ஒன்று என்னென்னா, பெட்டு ஃபுல்லாக மறுபடியும் க்ளீன் பண்ண, ஒரு ஷூட் எடுத்து முடிச்சாலே பெட்டு ஃபுல்லாக மிஸ் ஆகிடுது. சரி அது க்ளீன் பண்ணுறது ஆல்ரெடி டயர்டு, இதில் அதை வேறு க்ளீன் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேக்கப்லாம் போடுறதுக்கே வந்து எனக்கு சளிச்சிக்கிட்டே தான் நான் போட்டேன். சரி பிக் பாஸ்லாம் போட்டு எனக்கு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணி லைட் மேக்கப் லிப்ஸ்டிக்கு ஐலைனர் போட்டிருக்கேன். நான் ஒரு 2 hours உட்காந்து எடுத்துட்டு தான். அந்தளவுக்கு எனக்கு வந்து என்னடா நான் ஒரு வாரமாக வெளியிலே சுற்றிட்டு இருக்கோமே அப்படிங்கிற அளவுக்கு ஆகிடுச்சு. இனிமேல் வந்து ஃபுல்லாக வந்து யூடியூப்பில் ஃபோக்கஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் சுற்றல மும்முரம் ஆயிட்டேன் நான். ஸோ இந்த வீடியோ வந்து அவள் தான் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ ஆல்ரெடி பயங்கர டயர்ட், நான் போய் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து முடிச்சிட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாருக்கும் பாய்.